ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு இஸ்கான் மங்களூரு சார்பாக உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 15 பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்தி தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானானுஜன சாலாக்கியா சக்ஷுர்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். ஓகே. நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் நேத்தி சாப்டருக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவேன், ரீகேப் கொடுத்துட்டு பேசலாம். அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் எனப்படும் பௌதீக இயற்கையின் முக்குணங்களில் கட்டுப்பாட்டில் உள்ளனர். இந்த குணங்கள் யாவையும் இவை நம்மீது இவ்வாறு செயல்படுகின்றன. இவற்றை கடப்பது எங்கனம் மற்றும் தெய்வீக நிலையை அடைந்தவனின் அறிகுறிகள் பகவான் கிருஷ்ணர் விளக்கினார். இதெல்லாம் நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? அந்த 3 குணங்கள் நேற்றுக்கு 14th சாப்டர்னு சொன்னாக்க டக்குன்னு நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் 14th சாப்டர்னாக்க. அது வச்சுனால நேற்று சாப்டர் அண்டர்ஸ்டுட். இன்னைக்கு முன்னோட்டம் ஃபார் த 15th சாப்டர். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்னைக்கு படிக்கிறதுல இந்த ஒரு மரத்தை இம்பார்ட்டண்ட்டாக வச்சு, அரச மரம், அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு சாப்டரே. அதில் என்னங்கிறது அதை ஒழுங்காக புரிஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இந்த சாப்டர் புரிஞ்ச மாதிரி தான். இதில் பௌதீக உலகின் பிணைப்பிலிருந்து விடுபட்டு பகவான் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக உணர்வது தான் வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள். என்ன குறிக்கணும்? பௌதீக உலகத்திலிருந்து விடுபட்டு பகவான் கிருஷ்ணரை பகவானாக உணர்வது தான் வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள். கிருஷ்ணரின் உன்னத தன்மையை உணர்ந்தவன் அவரிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். அந்த கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்தவாளுக்கு தான் அவர்கிட்ட சரணடைந்து அந்த பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். என்னால் பக்தனாக இருந்தால்தான் நான் ஒரு ஆத்மா என்று தெரிந்து கொள்ள முடியும். ஆலமரம் தலைகீழாக உள்ளது. இதை நல்லா கவனிச்சுடுவாங்கோ. இந்த இடம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஆலமரம் தலைகீழாக இருக்கு. மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவர் வேதத்தை அறிந்தவர். இந்த மரத்தை தெரிஞ்சாச்சுன்னா வேதம் தெரிஞ்சது. ஆத்தங்கரையில ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தினோட பிம்பங்கள் எங்க தெரியும்? அந்த பிம்பங்கள், இலைகள், அதனோட கிளைகள் எல்லாம் கீழ் நோக்கி அந்த தண்ணியில தெரியும். ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும், நிழல் தான் இங்கும் இருக்கும். ஓகேயா? இந்த பாயிண்ட் தெரிஞ்சிச்சுன்னா இந்த சாப்டர் புரிஞ்சாச்சு. அதுக்கு ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்றேன். ஒரு பூசாரி நடந்து போயிட்டே இருக்காராம். அவர் அங்கே போறச்சு ஒரு சாக்கடை கால்வா வருதான். அதுல ஒரே நாத்தத்தினால மூக்க மூடிக்கொண்டு தான் அந்த இடத்துல போகணும். ஆனா அந்த பூசாரி போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கும்போது அந்த சாக்கடையில ஒரு 10 பவுனுக்கு ஒரு சங்கிலியை பார்த்துட்டார். சங்கிலி சாக்கடையில கீழே பார்க்கறாரு. அவர் அதை பார்த்தா அவருக்கு அந்த இது தெரியுது, அந்த பிம்பம் தெரியுது. அதை பார்த்த உடனே யாரா பக்கத்துல இருக்காளா அப்படின்னு பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார், திரும்பி பார்த்துட்டு அது யாரும் இல்லாத கையை விட்டு அந்த சாக்கடையிலேருந்து இந்த சங்கிலியை எடுக்கிறதுக்காக கையை எடுக்கப்பட அதில் கையில் கிடைக்க மாட்டேன்னு மறுபடியும் என்ன பண்ணார், முழு கையும் ஃபுல் கையும் விட்டுட்டு பார்க்குறாரு. துளியோண்டு விட்டு பார்த்தார், அதில் ஃபுல் கையும் விட்டு பார்க்குறாரு, அப்பவும் கிடைக்கல. அப்புறம் என்ன பண்ணார், சட்டையை கட்டிட்டு உள்ளே போய் எடுத்துன்னு வரலாம் அப்படின்னு சட்டையை கட்டி கீழே வச்சுட்டு அதுக்குள்ளே இறங்குற சமயத்தில் அங்கே ஒரு சாது வர்றார். என்ன சாமி, என்ன பார்க்குற அப்படின்னு கேட்குறாரு. அந்த சங்கிலி மரத்து மேலே தான்ப்பா இருக்கு, இங்க உள்ளே என்ன தேடினாலும் அதுல கிடைக்காது, ஆன்மீக லோகத்தில் தான் கிடைக்கும். எதிர்பார்ப்பத்தை இந்த லோகத்தில் மாறும். நம்ம எதிர்பார்த்துட்டு போய் தேடுறோம், அதை இந்த உலகத்துல மாற்ற முடியாது. அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரியா சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே. இந்த 15ஆம் அத்தியாயத்தில் ஒரு இன்னொரு முக்கியமான அறிவூட்டு விஷயம் என்னவென்றால், கிருஷ்ணர் பரவலான உச்சநிலையை உணரும் பாதையை பற்றி பேசுகிறார். அவரையே முழுமையான
அவரே முழுமையான உண்மை. ஒரு உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லும் பாதை தெய்வீக நாட்டத்திற்கான பாதை. ஓகே. இந்த மரத்தை அறிந்த ஒருவருக்கு வேதங்கள் தெரியும். அதாவது இந்த ஆலமரம்னு எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா? அத தெரிஞ்சவளுக்கு வேதங்கள் தெரியும். இந்த மரம் பொருள் உலகத்துடன் எங்கள் சிக்கல்களை குறிக்கிறது. மரத்தின் கிளைகள் மேல் நோக்கி கீழ் நோக்கி நீண்டு குணங்களால் வளர்க்கப்படுகின்றன. என்ன குணங்கள்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமஸ் குணம். கிளைகள் புலன்களை குறிக்கும். 2ஆம் நிலை வேர்கள் கீழ் நோக்கி விதிக்கின்றன. அவை மனிதர்களை குறிக்கின்றன. ஒருபோதும் முடிவில்லாத ஆசைகளையும் அந்த முடிவில்லாத முடிவை நோக்கிய செயல்களையும் குறிக்கின்றன. இதன் காரணமாக அவை புலன்களின் அடிமை வாழ்க்கையின் இந்த அடிப்படை குறிக்கோள்களை மனிதன் எவ்வளவு அதிகமாக பின்பற்றுகிறானோ அவ்வளவுதான் அவர்களுக்கு கட்டுப்படுவான். சோ எனவே உலக வாழ்க்கையில் ஈடுபடுவோர் இந்த பரந்த மரத்தின் உண்மையான வடிவத்தை காண முடியாது. அதன் தோற்றம், முடிவு அல்லது அடித்தளத்தை அவர்களால் பார்க்க முடியாது. அவர்கள் உச்சத்தை நோக்கி முன்னேறாமல் ஒரு கிளையில் இருந்து இன்னொரு கிளையில் அலைந்து திரிகிறார்கள். ஏனென்றால் அவர்களின் நடவடிக்கை உயர்ந்த நோக்கத்தை அடைவது நோக்கமாக கொண்டவை அல்ல, அடிப்படை விலங்கு உள்ளுணர்வுகளை பூர்த்தி செய்வதாகும். ஓகே. அத்தகையவர்களுக்கு இந்த மரத்திற்கு முடிவே இல்லை. வாழ்க்கையில் உயர்ந்த நோக்கத்தை உணர ஒருவர் இந்த மரத்தை உறுதியுடன் வெட்ட வேண்டும். பொருள் உலகத்தை விடுவிப்பதன் மூலம் இதை செய்யலாம். பற்றின்மை மற்றும் விலகல் ஆயுதங்களுடன். ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. இப்போ மேலே இன்னும் நிறைய இதே தான் திருப்பி திருப்பி வரும். அதை படிக்கிறச்சே உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்லைட்லையும் ஒரு ஒரு பேட்டர்னில் வரும். அது என்னங்கிறத பார்ப்போம். பார்த்தீங்கன்னாக்க புரியும். ஓகே. இந்த சாப்டர் வந்து புருஷோத்தம் யோகா, கிருஷ்ணரின் யோகம். ஓகே. அத்தியாயம் 14 குணங்களின் நிபந்தனை, குணாதிசயங்களில் செயல்களில் மற்றும் இறப்பு முறைகளை மாற்றுது. இதெல்லாம் நேற்றுக்கு படிச்சாச்சு. இன்னைக்கு படிக்கிற சாப்டர்ல பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஜட உலகிலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு எப்படி போறது, இந்த உலகத்துல நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்து, வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். இதெல்லாம் இந்த சாப்டர்ல இருக்கு. மொத்தம் 20 ஸ்லோகாஸ் தான். ஆனா 20 ஸ்லோகாவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். இந்த அது அது இந்த முதல் 15.1 and 2 ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை புரிஞ்சாச்சுன்னா அவ்வளவுதான் சாப்டர். ஓகே. எஸ்மா தீக்ஷித் ஸ்டார்ட். Yes, Mataji. Shri Bhagavanuvacha ऊर्ध्वमूलम् अधः शाखम् अश्वत्थं प्राहुरव्ययम् सन्तांसि यस्य पर्णानि यस्तं वेद च वेदवीत्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தை அறிந்தவர் வேதங்களை அறிந்தவர். இந்த மரத்தை தெரிஞ்சாச்சுன்னா வேதங்களை அறிந்தவர். ஓகே. ஜட உலகின் பிணைப்புகளுக்கு ஒரு அரச பிணைப்புகள் ஒரு அரச மரத்திற்கு இங்கே ஒப்பிடப்பட்டுள்ளது. ஜட உலகம் என்னும் இந்த மரம் முடிவற்றது. மரத்தில் பற்றுதல் கொண்டவனுக்கு முக்தி பெற வாய்ப்பு இல்லை. ஒருவனை உயர்த்துவதற்கான வேத மந்திரங்கள் இம்மரத்தின் இலைகள் என்று கூறப்படுகின்றன. வேர்கள் மேல் நோக்கி உள்ளன, மேல் நோக்கி வளர்கின்றன. ஓகே. பிரம்மா வசிக்கும் உயர்ந்த கிரகத்திலிருந்து தொடங்குகிறது. அழிவற்ற மரத்தை ஒருவன் புரிந்து கொண்டால் இதிலிருந்து அவன் வெளியேற முடியும். கிளைகள் கீழும் மேலுமாக இருக்கும் மரத்தின் நீர் தேக்கத்தில் அருகில் காண முடியும். ஜட உலகம் என்னும் இந்த மரம் ஆன்மீக உலகம் என்னும் உண்மையான மரத்தின் பிரதிபிம்பமாகும். மரத்தின் பிம்பத்தில் அமைந்திருப்பது போல ஆன்மீக உலகில் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது. ஓகே. ஜட வாழ்க்கையில் இருந்து வெளியேற விரும்புவர் இந்த மரத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். ஸோ இது வந்து மேல் நோக்கிய கிளைகள். அது என்ன? பல்வேறு லோகங்களை பல்வேறு உயிர் வாழிகள். கீழ் கிளைகள் வந்து மனிதர்கள், விலங்குகள் முதலியன. மேல் கிளைகள் தேவர்கள், கந்தர்வர்கள், உயர்லோகவாசிகள். மரத்தில் அளிக்கப்படும் நீர் இயற்கையின் முக்குணங்கள், ஜட இயற்கையின் முக்குணங்கள். கிளைகளின் நுனிகள் பல புலன்கள். கிளைகளிலிருந்து வரும் உப கிளைகள் புலன் இன்ப பொருட்கள். மரத்தின் உபவேர்கள் பல நோக்கு செயல்கள். மரத்தின் பழங்கள் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இலைகள் வேதங்கள். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த இதுல தான் இருக்கோம். இந்த பிக்சர்ல என்ன காமிச்சிருக்கு,
இந்த இங்க எல்லாம் இந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம் பௌதிக ஜட உலகத்துல. இத கிராஸ் பண்ணி இந்த டிசையர்ங்கிறத நம்ம இந்த இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு, இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி போனா தான் நம்ப கிருஷ்ண பகவான நம்ம அடைய முடியும். ஸோ கிராசிங் திஸ் டிசையர்ங்கிறதுக்கு இத்தனை மலம் நமக்கு இந்த இதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு நம்ம அங்க போணும். ஓகேயா? ஸோ ஜட உலகின் பற்றின்மை கொள்வது பல்வேறு பிரிவுகள். இந்த மரத்தில் பற்று கொண்டிருக்கும் வரை பல்வேறு பிரிவுகள் தொடர வேண்டியிருக்கும். புண்ணிய பாவ வீடுகளுக்கு ஏற்றவாறு பிரிவுகள் அமையும். ஸோ இந்த ஜட உலகத்துல நம்ம பற்று வச்சிருக்கோம்னு எவ்வளவு சாகர சமயத்துல மானா நினைச்சிட்டு மானா பிறந்தார் அவர். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம எப்படி நினைச்சிருவோம் நாராயணா அப்படின்னு சொன்னா நம்ம பிறக்க மாட்டோம்னு அதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம எப்படி ஆசை எதுல ஆசை வச்சிருக்கோமோ அந்த பிறவியா நம்ம பிறப்போம். ஓகே. நாய்கிட்ட சில பேர் வீட்ல ரொம்ப ஃபெய்த்ஃபுல் இதுன்ட்டு டொமஸ்டிக் பெட்டா வச்சிருந்து நாய வச்சிருந்து நாயோட விளையாடிட்டு இருந்துட்டு, ஐயோ! எனக்கு நாய்னா உசுரு. அது யார் பார்த்துப்பா அப்படின்னு நாயோட இருந்தா, அடுத்த ஜென்மத்தில நாயா தான் பொறப்போம். நம்ம எடுத்திருக்கிறது உயர்ந்த அ பிறவியா எடுத்திருக்கோம். இந்த உயர்ந்த பிறவிய எடுத்ததுக்கு போல, அதுக்கப்புறமா நமக்கு மறுபடியும் கீழ்நிலை பிறவிகளுக்கு நம்ம போகக்கூடாது. நம்ம நேரா கிருஷ்ண பகவான்ட்ட போகணுங்கிறதுனால தான் பகவத்கீதைய படிச்சு, சாண்டிங் இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்த சொல்லி நம்ம பகவான் கிட்டக்க போறதுக்கு இதுங்கணும். ம். எஸ்மா 15.2 படிமா. अतश्चोर्ध्वं पृष्ठरुष्ठादस्य शाखा गुणः प्रवृद्धा विषयप्रवाला अतश्च मूलान्यनुष्ठानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உப கிளைகள் புலன் இன்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஓகே. ஆலமரம் வர்ணனை தொடர்கிறது. கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்துள்ளன. கீழ்ப்பகுதிக்கான கீழ்ப்பகுதிகளில் கீழ்ப்பகுதிகளில் மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் என ஜீவாத்மாக்களின் பலதரப்பட்ட தோற்றங்கள் இருக்கின்றன. மேற்பகுதிகளிலோ தேவர்கள், கந்தர்வர்கள் இவெல்லாம் உயர்நிலை ஜீவன்கள் உள்ளார்கள். மரம் நீரால் வளப்படுத்தப்படுவது போல இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகின்றது. மரத்தின் உபகிளைகள் புலனின்ப விஷயங்களை கருதப்படுகின்றன. கிளைகளின் நுனியில் காது, மூக்கு, கண் முதலிய புலன்கள் உள்ளன. மூலமோ பிரம்மலோகத்திலும் உள்ளன. பிரம்மலோகத்திலும் மற்ற வேர்களை மானிட லோகத்திலும் உள்ளன. புண்ணிய செயல்களின் பலன்களை உயர் லோகங்களில் அனுபவித்த பிறகு பூ உலகிற்கு இறங்கி வந்து மீண்டும் தனது கர்மத்தினை புதுப்பிக்கிறான் மானிடர்களில். இந்த உலகம் செயல்களில் களமாக கருதப்படுகிறது. ஓகேயா? ஸோ இந்த ஆலமரம்ங்கிற இந்த இது நமக்கு நல்லாவே புரிஞ்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் இதில் ஆசிட்டிஸ் புக்கில் என்ன இருக்கு கொடுத்து பார்க்கலாமா? ஒரே நிமிஷம். அவ்வளவுதான். இதுதான் முக்கியமான பயன். இந்த மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முகுணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உப கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. அதுலயும் அதான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கு. ஓகே. இந்த ஸ்லோகத்துல அதனாக்க கீழ் நோக்கிய, ச அப்படின்னா மேலும், ஊர்துவம் அப்படின்னா மேல் நோக்கிய, பிரசுதா அப்படின்னா விரிந்த, தஸ்ய அதன், சாக்கா கிளைகள், குண ஜட இயற்கையின் குணங்கள், பிரவர்த்தா அப்படின்னாக்க வளர்கின்றன, விஷய புலன் விஷயங்கள், பிரவாலா சிறு கிளைகள், அத கீழ் நோக்கி, ச மேலும், மூலாளி மூலானினாக்க வேர்கள், அனுசந்ததானி விரிந்து, கர்ம செயல்களில் அனுபந்தீனி பந்தப்படுத்துகின்றன, மனுஷலோகே மானிட உலகில். ஓகே. அதனால இந்த ஸ்லோகம் 51 and 52 நல்லா படிச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மரத்தின் பற்றின்மை அதே இந்த ஆலமரத்தை இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எப்படி அந்த தண்ணிக்குள்ளே போய் பார்த்த உடனே வேர் தெரியுது பாருங்க. மேல் நோக்கி இருக்கு. கிளைகள், இலைகள், அதனோட நுனி எல்லாம் கீழ்ப்பக்கமாக இருக்கு. ஓகே. அதுக்காக இதை படம் போட்டுக்கோம். இந்த மரத்தில் உண்மை உருவம் இந்த உலகில் காணப்படக்கூடியது இல்லை.
இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, அல்லது அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் சாய்ச்சப்புறமா என்ன ஆகும்? எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஓகே, இது 15.3 and 4க்கு இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கு. எஸ்மா 15.5 படிமா. निर्माण मोहाजित संगदोषा अध्यात्म नित्या विनिवृत कामा त्वन्तवैर्विमुक्ता सुख दुःख संज्ञैर् गच्छन्त यमूढा पदमव्ययं तत्. பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஓகே, சரணடையும் முறை அருமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. கர்வத்தினால் மயங்காமல் இருக்க வேண்டும். உண்மை அறிவை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் ஜடை இயற்கையின் எஜமானன் தான் அல்ல என்றும் பரமபுருஷ பகவானே எஜமானன் என்றும் அவன் அறிய வேண்டும். இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் உட்காந்து நமக்கு கௌரவம், எல்லாத்துக்கும் நான் தான் ஈகோ ப்ராப்ளம், எல்லாம் எனக்கு தெரியும்ட்டு அந்த மாதிரி ப்ரைடு வேறு. ஆஸ் எ லீடராக இருந்துட்டு லீடர் எல்லாம் தப்பு காரியங்கள்லாம் பண்ணினாக்கா அதே தான் ஃபாலோவர்ஸும் பண்ணுவாங்கிறதும் தெரியும். அதை தப்பு பண்ணாமல் இருக்கவும் முடியல அந்த லீடர்ஸ் எல்லாம். லீடர்ஸ்னால் என்ன, எந்த இதுக்குமே தலைவர்களாக இருக்கா இல்லையா, ஒரு கும்பலாக இருந்ததுனாக்கா அது கும்பலுக்கு ஒருத்தர் தலைவர் இருப்பா இல்லையா, அவள் இதுங்கிறதுக்கு. ஸோ எல்லாத்தையும் நம்ம பௌதிகத்தில் இதெல்லாத்தையும் இதுங்காமல் இருக்கா. நான் தான் பரமபுருஷ பகவான் தான் எஜமானன், நம்ம அவருக்கு கீழே இருக்கோம், நம்ம நன்னா இருக்கோம் அப்படின்னாக்க எல்லாம் பகவானோட மரிசி, அவரோட கருணையால் தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அடக்கமாக இருந்தால் தான் நமக்கு நல்லது. அது அப்படி பண்ணாது, நான் பண்ணேன், நான் தானே நல்லா படித்தேன், நான் தான் நல்லா படிச்சுட்டு நல்ல வேலையில் நான் தான் இருக்கேன் அப்படின்னு அந்த திமிருத்தனமாக இருக்கிறதுங்கிறது இஸ் நாட் குட். ஓகே, அது மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாக்க நம்ம பகவான் அடையிறதுக்கு முடியாது. பகவான் அடையணும்னாக்க ஹம்பிள்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம 15 சாப்டர் வந்தாச்சு. ஹம்பிள்னஸ் இல்லைன்னாக்க நமக்கு பிரயோஜனமே இல்லை. எல்லாத்தையும் யார்கிட்ட தான் காசு இல்லை இந்த காலத்தில், எல்லாத்தையும் இருக்குது காசு பணம், எல்லாத்தையும் இருக்குது வீடு வாசல் எல்லாரும் வச்சுருக்கா. இல்லைங்கிறத வகையில் ஃபுட்டு பேசிக் நீட்ஸ் கண்டிப்பாக அத்தனை பேர்கிட்டையும் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட கொஞ்சம் கூட இருக்கலாம், அதெல்லாம் டெம்பரரிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல செலவழிஞ்சு போயிடும். ஆனால் நமக்கு இந்த ஹம்பிள்னஸ் இதெல்லாம் நம்மளோடவே இருக்கும். பர்மனெண்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, நம்ம பகவானை நம்ம நிச்சயமா போய் அடைய முடியும். அதனால பர்மனெண்ட்டா இருக்கிறது நம்ம அதை நோக்கி தான் நம்மளுடைய செயல்கள் எல்லாம் நம்ம இருக்கணும். ஓகே, எனது இந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்புவது இல்லை. அதனால எல்லாத்தையும் நம்ம இதெல்லாம் இல்லாம அகங்காரம், ப்ரைடு, இதெல்லாம் கர்வம் இதெல்லாம் இல்லாம இருந்து நம்ம எல்லாம் பண்ண எல்லாம் கிருஷ்ணாவோட மரிசி, கிருஷ்ணரின் கருணையால் தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு இதுவா இருந்தாக்க பொலைட்டா இருந்து தன்னை தாழ்த்தி கொள்ளணும்னு சொல்லலை. அதாவது பகவான்கிறால் தான், அவரால் தான் நடக்கிறது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பகவான் கூப்பிட்டு பண்ணினா நம்ம பகவானை அடைய முடியும். ஓகே, எஸ்மா 7 படிங்க. தீக்ஷித் 15.7 படி. எஸ் மாதாஜி. மாமே வம்சம். Dikshit, you are muted. ममैवांशो जीवलोके जीवभूत सनातन मनशिष्टानिद्रायानि प्रकृतिस्तानि कर्षति. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நிச்சயமான அம்சங்கள் ஆவார்கள். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறார்கள். கட்டுண்ட
வாழ்வின் காரணத்தால் எல்லாத்தையும் நமக்கு எல்லாம் இதுவாக இருக்கணும் அப்படிங்கிறதால நம்ம எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு இருக்கோம். நான் மனத்தையும் சேர்த்து ஆறுபடும் கஷ்டப்படும். இங்கே இருக்க இந்த பிக்சர் போட்டிருக்கு. அவர் உட்கார்ந்து படித்தறிந்த அறிஞர். அவர் எல்லாம் தெரிஞ்சவர். அவர் எல்லாரையும் சம நோக்கில் தான் பார்க்குறார். ஏன் சம நோக்கில் பார்க்குறார்? எல்லாரோட இதயத்திலையும் ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. யானையோட இதயத்திலையும் ஆத்மாவும் இருக்கு, அதனோட ஆத்மா இருக்கு, கூடவே பரமாத்மாவும் இருக்கார். யானை பாகன்ட்டையும் அப்படிதான், நாய்கிட்டையும் அப்படிதான், பசுகிட்ட எல்லாத்தையும் இருக்கு. அதனால அவர் பரமாத்மாவை தான் பார்க்குறார் அவள்கிட்ட எல்லாம், மற்ற எதையும் பார்க்கல. அதனால தான் எல்லாரையும் சம நோக்கில் பார்க்குறாரு அவர். ஓகே. ஜீவாத்மா புருஷரின் நித்தியமான அம்சமாகும். பரமபுருஷ பகவான் எண்ணற்ற ரூபங்களில் தன்னை விரிவுபடுத்தி தோற்றமளிக்கிறார். முதல் நிலை விஷ்ணு தத்துவம் என்றும் இரண்டாம் நிலை ஜீவ தத்துவம் என்றும் அறியப்படுகின்றன. விஷ்ணு தத்துவங்கள் சுய அம்சங்கள் என்றும் ஜீவாத்மாக்கள் பின்ன அம்சங்கள் என்றும் கூறப்படுகின்றன. ஜீவாத்மாக்கள் நாம் பகவானின் அம்சம் ஆவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுதான் 15.7 என்ன கொடுத்துருக்காங்க. இந்த இருண்ட ஜட உலகில் இருக்கும் வரை ஜீவாத்மா கட்டுண்ட வாழ்வில் உள்ளார். ஆனால் இந்த ஜட உலகின் பொய்யான திரிபடைந்த மரத்தை வெட்டிவிட்டு ஆன்மீக வானத்தை அடைந்தவுடன் அவன் முக்தி பெறுகிறான். பின்னர் அவன் மீண்டும் இங்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. கட்டுண்ட வாழ்வில் உயிர் வாழி தன்னை இந்த ஜட உலகின் எஜமானனாக கருதுகின்றான். ஆனால் முக்தி பெற்ற நிலையிலோ அவன் ஆன்மீக ராஜ்யத்தில் நுழைந்து பரமபுருஷருடன் உறவு கொள்கிறான். அங்கே அவன் நித்தியமான ஆனந்தம், நித்தியமான வாழ்வு மற்றும் நித்தியமான ஞானத்தை அனுபவிக்கிறான். ஓகே. இந்த தகவலை கேட்டுவிட்டு ஒருவன் கவரப்பட வேண்டும். அந்த நித்திய உலகத்திற்கு தன்னை மாற்றிக்கொள்ளவும் உண்மையில் இந்த பொய்யான பிம்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் அவன் ஆர்வத்தோடு இருக்க வேண்டும். இந்த ஜட உலகில் மிகுந்த பற்று கொண்டிருப்பவனுக்கு அந்த பற்றுதலை துண்டித்தல் மிகவும் கடினம். ஆனால் அவன் கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டால் படிப்படியாக பற்றின்மையை அடைவதற்கு வாய்ப்பு உள்ளது. நம்ம இந்த ஜட உலகத்துல பற்று வச்சுக்க கூடாதுன்னு எதுக்கு சொல்றோம்னா, நம்ம பற்று வச்சுட்டோம்னா மறுபடியும் இந்த உலகத்துக்கு திரும்பி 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 பிறவி எடுத்துட்டே இருப்போம். அதனால நம்ம இதுல பற்று வச்சுக்காம கொஞ்சம் கொஞ்சமா வாழற வாழ்க்கைய டிட்டாச்மெண்ட்டோட வாழறதுக்கு நம்ம கத்துட்டோம்னா கிருஷ்ண பகவான் அதுவும் பக்தி தொண்டையும் மாற்றி பக்தி யோகத்திலையும் நம்ம ஊறி போய் அந்த பக்தி தொண்டையும் டிவோஷனல் சர்வீஸும் பண்ணிட்டு இருந்தோம்னா கிருஷ்ணரை பார்க்க நம்ம நேரம் போகிறோம். எஸ்மா 15.8 படிமா. शरीरं यत्तवाप्नोति यश्चाप्युत्क्रामदीश्वर गृहीत्वैतानि संयादि वायुर्कन्तानि वाशया. உயிர் வாழி இங்கே ஈஸ்வரர் தனது உடலின் எஜமானன் என்று வர்ணிக்கப்படுகிறார். ஈஸ்வரன் வருது இல்லையா, அதுல அது ஈஸ்வரனாக்க சரீரம் ஈஸ்வரன் வந்து பாருங்க. அப்படின்னா ஈஸ்வரனா தனது உடலின் எஜமானன் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளார். ஓகே. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு நிலையிலிருந்து ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை எடுப்பதற்காக இதனை கைவிடுகிறான். அந்த எடுக்காம இருக்கணும்னா எல்லாத்தையும் இதுல இருந்து டிட்டாச் பண்ணாதான் மறுபடியும் நமக்கு பிறவி இல்லாம இருக்கும். அதனால தான் டிட்டாச்மெண்ட் தான் அவசியம்ங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்லோகத்துல 15.9 படிமா. श्रोत्रं शिशुस्पर्शनं च रसनं क्रमम् एव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் இன்ப விஷயங்களை அவன் அடைகிறான். உணர்வு உண்மை நிலையில் நீரை போன்றது, தூய்மையானதாகும். நீரை குறிப்பிட்ட நிறத்துடன் கலந்தால் அது மாற்றமடைகிறது இல்லையா? தண்ணியில ஏதாவது கொஞ்சம் ஒரு ரெட் கலர் போட்டால் அது ரெட்டா போயிடுது. அதே மாதிரி தூய்மையாக இருக்கும் தூய ஆன்மீக ஆத்மாவின் உணர்வு பௌதீக குணங்களின் தொடர்புகளுக்கு ஏற்ப மாற்றமடைகிறது. அவ்வளவுதான். 84 லட்சம் வகையான உயிரினங்கள் ஏதேனும் ஒன்றை மறுபடியும் நம்ம திரும்பி இங்கதான் பிறப்போம். அந்த மாதிரி பிறகுச்சு 84 லட்சம் உயிரினங்களை ஏதாவது ஒன்றை அவன் பெறலாம் மறுபடியும். ஸோ அந்த இதுல அட்டாச்மெண்ட் இல்லாம வாழறதுக்கு கத்துக்கணும்.
முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். முட்டாள்களுக்கெல்லாம், முட்டாள் தான் என்ன, தமோ குணத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியாது. யாருக்குடைய கண்கள் வந்து ஞானத்துல பயிற்சி பெற்றுள்ளதோ, சத்துவ குணத்துல இருந்துட்டு ஞானத்தை விருத்தி பண்றாளோ அவளுக்கெல்லாம் இதெல்லாம் புரியும். எஸ்மா 15.11 படிமா தீக்ஷித், அண்ட் 15.12 படிச்சிடும். Yes, Mataji. यदन्तो योगिनश्चैनं पश्यन्त यात्मन्यवस्थितं यतन्तोपयहृतात्मनो नैनं पश्यन्त यसेदस यत् आदित्यगदं तेजो जगत्पासते किलं यच्चन्तरमसि यच्चाग्नो तत्तेजो वित्ति मामकम्. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். தன்னுணர்வில் நிலை பெற்றிருக்கணும், முயற்சி செஞ்சிருக்கிற ஆன்மீகவாதிகளால் தான் அதெல்லாம் பார்க்க முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முடியாது. என்ன நடக்குது, அவளுக்கு ஸ்பிரிச்சுவல் லைன்ல நமக்கு அதுல வந்து கொஞ்சம் கூட நமக்கு பயிற்சியே இல்லை அப்படிங்கிற வாழாலும் பார்க்க முடியாது. என்ன நடக்குதுங்கிறத பார்க்க முடியாது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமே வருகிறது. ஸோ அங்கே இந்த 15.12 ஸ்லோகத்தில் என்ன சொல்றார், இங்கே நமக்கு இருக்கிறது பகல்ல வந்து சூரியன் உதயமாறுறார், அப்போ வந்து நமக்கு உலகம் வெளிச்சமா இருக்கு, பிரகாசம் இருக்கு. அப்புறம் அதை மறைஞ்ச உடனே நைட்ல என்ன ஆகுது, சந்திரன் வந்து சூரியன் வேற ஒரு இடத்துக்கு போயிடுது. அப்போ மறைஞ்ச உடனே சந்திரன் வந்துடுது. அந்த சந்திரனோட பிரகாசம் வந்து நைட்ல கொஞ்சம் போற பௌர்ணமி டேஸ்லேருந்து ஒரு 4 நாளைக்கு நல்லா பிடிச்சிருந்துருக்கு. அது மாதிரி அதே மாதிரி நெருப்புக்கு பிரகாசம் கொடுக்குறதும் நான் தான். எலக்ட்ரிசிட்டி இப்போ லைட்டு போட்டுட்டு லைட்டில் நம்ம உட்காந்துக்கிறது, லைட்டு போடுறதுக்கு நமக்கு கரண்ட் சப்ளை பண்ணுறதும் அதுவும் பகவான் தான் பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு இல்லையா. அதனால லைட்டும் பார்க்குறோம் ஆர்டிஃபிஷியலாக, நமக்கு அந்த மாதிரி வெளிச்சமும் கிடைக்கிறது. இருட்டில் நம்ம உட்கார முடியாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்துருக்கு. இந்த மாதிரி இங்கே இந்த உலகத்துல தான் இந்த மாதிரி நமக்கு அவசியம். இதெல்லாம் வந்து நம்ம கிருஷ்ணலோகத்துக்கு போனா இந்த மாதிரி ஒளி கொடுக்க வேண்டிய அவசியமே எதுவுமே நமக்கு கிடையாது. ஏன்னா கிருஷ்ண பகவான் இருக்கார், அவர் எல்லா இடத்துலையும் 24 ஹவர்ஸும் ஃபுல் சப்ளை ஆஃப் வெளிச்சம், லைட் வந்து எப்போதும் கிடைச்சிட்டே இருக்கும் அந்த இடத்துல. அதுதான் அங்கே இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட். நமக்கு அங்கே எப்படியாவது போகணும் நம்ம எல்லாரும். ஓகே, இது வந்து பிரம்ம சகிதையில் இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், இதை தெரிஞ்சு வச்சுக்குவோம். பிரம்ம சகிதையில் 5.29 வச்சு, சிந்தாமணி பிரகர சத்மசு கல்பவ்ருக்ஷம் லக்ஷாவிரதேஷு சுரபீர் அபிபாலயந்தம் லக்ஷ்மீர் சகசிரசத சம்பிரம சேவியமானம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. நான் கோவிந்தரை வழிபடுகிறேன், அவர் ஆதி புருஷன், முதல் புருஷனான அவர் பசுக்களை மேய்ப்பவர். இந்த ஜடம் ஆன்மீக விலை உயர்ந்த கற்களால் கட்டப்பட்டது. சுற்றிலும் லட்சக்கணக்கான கேட்ட வரமளிக்கும் கல்பத்தருக்கள் இந்த ஆதி புருஷனுக்கு 1000 லட்சுமிகள் அல்லது கோபிகள் சேவை புரிகின்றனர். புரியுறதா? இது கோவிந்தரை வழிபடும் ஆதி புருஷன், அவரே பசுக்களை மேய்க்கிறார். அந்த ஆன்மீக விலையுந்த கற்களால் அதெல்லாம் கட்டப்பட்டது. கேட்டவருக்கு கற்பகத்திற்கள் நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்க வந்து கல்ப விருட்ச மரங்கள்லாம் இருக்கு அங்க. அங்க ஆதி புருஷனுக்கு சேவை செய்யறதுக்கு லக்ஷ்மிகள் கோபியர்கள்லாம் இருக்கா. அதனால கோவிந்தம் ஆதி புருஷம் அகம் பஜாமி. இந்த பிரம்ம செய்தியில இந்த ஸ்லோகத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரே நிமிஷம். எஸ்மா 15.13 படிமா.
Yes, Mataji. Kamavisya cha bhutani tarayamyahmojasa pushnami shaushadhi sarva somo bhutva rasatmaka. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகிறேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். காய்கறி எல்லாம் படம் போட்டிருக்கு இல்லையா இங்க பழங்கள்லாம். இதுக்கெல்லாம் வந்து நான் சந்திரனா வந்து அதுகளுக்கெல்லாம் வாழ்வு ரசத்தை நான் தான் வழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்றார். எல்லா கிரகங்களிலும் காற்றில் மிதப்பது இறைவனின் சக்தியாலே. எல்லா கிரகங்களும் காத்துல தான் இதுல தானே ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கு. அது ஒரு பிளானட்டும் அதுக்கு வந்து காரணம் நான் தான். மிதப்பது இறைவனின் சக்தியால் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடலில் ஆத்மா இருக்கும்போது மனிதன் நீரில் மிதக்க முடியும். ஆத்மா உடலை விட்டு அந்த அடுத்த வேற உயிருக்கு உயிர் அதுல இருந்து உயிர் பிரிந்த பிறகு அந்த உடல் மூழ்குகிறது. உடல் அழுகி போன பிறகு மிதப்பது உண்மையே. புரியுறதா? ஆத்மாவுல வந்து உயிரோட இருக்கிறச்சே அதுல இதுங்க முடியும். மனிதன் நீர்ல மிதக்க முடியும். அந்த ஆத்மா வந்து அதுல இருந்து போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? செத்து போனது அது அது அழுகி போயிட்டு, அழுகி போனதுக்கு அப்புறம் தான் மேல மறுபடியும் மிதக்கும். உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்த பிறகு அது மறுபடியும் மூழ்கி போயிடுது. ஸோ இந்த பாயிண்ட் இது எக்ஸாம்பிளா எடுத்துக்கோ. 15.13 ஒரு நிமிஷம். பகவத்கீதை புக்லேருந்து நான் சொல்றேன். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் இது எக்ஸ்பிளனேஷன் கொஞ்சம். பரமபுருஷ பகவானின் சுய விரிவுகளில் ஒருவரான பரமாத்மா எல்லா கிரகங்கள், பிரபஞ்சங்கள், உயிர்வாழிகள் மற்றும் அணுக்களிலும் கூட நுழைவதாக அங்கு கூறப்பட்டுள்ளது. எனவே அவர் நுழைவதால் அனைத்தும் முறையாக தோற்றுவிக்கப்படுகின்றன. உடலில் ஆத்மா இருக்கும்போது மனிதன் நீரில் மிதக்க முடியும். ஆனால் உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்த பிறகு, அதாவது அவனது மரணத்திற்கு பிறகு உடல் மூழ்குகிறது. உடல் அழுகி போன பிறகு குச்சிகளை போன்று அதுவும் மிதப்பது உண்மையே. ஆனால் மனிதன் மரணமடைந்தவுடன் உடல் நீரில் மூழ்கிவிடும். அதுபோல இது எல்லா கிரகங்களும் விண்வெளியில் மிதக்கின்றன. இதற்கு காரணம் பரமபுருஷ பகவானின் உன்னத சக்தி அந்த கிரகங்களினுள் நுழைந்திருப்பதே. அவரது சக்தி ஒவ்வொரு கிரகத்தையும் கைப்பிடி மண்ணை போன்று தாங்கிக் கொண்டு உள்ளது. யாரேனும் கைப்பிடி மண்ணை பிடித்து கொண்டிருந்தால் அந்த மண் கீழே விழுவது சாத்தியமில்லை. ஆனால் அவன் அதனை காற்றில் விட்டெறிந்தால் அது கீழே விழுந்துவிடும். அது போலவே காற்றில் மிதந்து கொண்டுள்ள இந்த கிரகங்கள் உண்மையில் பரமபுருஷரின் விஸ்வரூபத்தின் கைப்பிடியில் இருக்கின்றன. அவரது வலிமையினாலும் சக்தியினாலும் அசைகின்ற அசையாத பொருள்கள் அனைத்தும் தத்தம் இடங்களில் நிலைத்துள்ளன. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாலேயே சூரியன் பிரகாசிக்கிறது என்றும் கிரகங்கள் நிலையான தத்தம் பாதையில் செல்கின்றன என்றும் வேத மந்திரங்கள் கூறப்பட்டுள்ளன. அவரது உதவி இல்லாவிடில் காற்றில் வீசப்பட்ட மண்ணை போன்று எல்லா கிரகங்களும் சிதறி போய் அழிந்துவிடும். அது மட்டுமின்றி புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாலேயே சந்திரன் எல்லா காய்கறிகளையும் வளப்படுத்துகிறது. சந்திரனின் தாக்கத்தினால் காய்கறிகள் சுவை பெறுகின்றன. நில ஒளி இல்லாவிடில் காய்கள் வளரவும் முடியாது, சுவை கொடுக்கவும் முடியாது. மனித சமுதாயம் வசதியாக வாழ்ந்தபடி உணவுப் பொருட்களை அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு பரமபுருஷரின் கருணையே காரணம். இல்லாவிடில் மனித சமுதாயம் உயிர் பிழைக்க முடியாது. ரசாத்மக அப்படின்னு சொல்லி மிகவும் முக்கியமானது. பரமபுருஷருடைய கட்டுப்பாட்டில் சந்திரனுடைய ஆதிக்கத்தினால் எல்லாம் சுவை பெறுகின்றன. ஓகே, இதை வந்து எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு காற்றுல நம்ம ஒரு புடி மண் எடுத்துட்டோம். அந்த மண்ணை பிடிச்சிட்டோம்னா நம்ம கையில பிடிச்சிருக்கு. அதை எடுத்து அப்படியே வீசி எறிஞ்சிட்டோம். வீசி எறிஞ்சா என்ன ஆகுது? அந்த மண் அவ்வளோதான் அங்கங்க சிதறி போயிடும். அதே மாதிரி இத்தனை எல்லா விதமான பிளானட்ஸ் எல்லாம் கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா? எல்லா கிரகங்களும் அந்த காத்துல முதர்ந்துருக்கு. அதுக்கு காரணம் என்ன? கிருஷ்ண பகவான் எல்லாருடைய எல்லா கிரகங்கள்லயும் அவர் இருக்கார். அவர் அதுல இல்ல அப்படின்னாக்க எல்லாம் அழிஞ்சு போய் சுக்கு சுக்கா போய் எல்லாம் அழுகி விரிந்து போயிடும். அதனால அவர் இருக்காருங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன். எல்லா கிரகத்துக்குள்ளும் இப்ப சந்திரனோட ஒளியினால்தான் காய்கறிகளுக்கெல்லாம் வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் டேஸ்ட் கிடைக்கிறது. அதுக்குள்ள ரசங்கள் அதனுடைய டேஸ்ட்டு அந்த அந்த ருசியெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன? டேஸ்ட்னா ருசி தான். அந்த காய்கறிகளுக்கு சத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் சந்திரனோட ஒளி. அதை கொடுக்கறது யாரு? பகவான். எல்லா இடத்துலையும் அவர் நுழைஞ்சு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. நம்மளால வாழ்ந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்? அதுலேருந்து வாழ்ந்துட்டு நம்ம மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வேதங்கள்லாம் நிறைய கற்றுட்டு கொஞ்சம் மெதுவாக
நம்ம வந்து ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றமடைந்து அடுத்த பிறவி இல்லாம கிருஷ்ண பகவான கோலோக பிருந்தாவனுக்கு போறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். Yes. எல்லா உயிர்வாழிகளின் உடலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். எல்லாத்தையும் செரிக்கிறதுக்கெல்லாம் காரணம் நான் தான். நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. எல்லாமே நான் தான் வேதாந்தத்தை பண்ணி கொடுத்தேன். எல்லாத்துக்கும் அதை இதனாலும் எல்லா வேதங்களும் அறியப்பட வேண்டியவனும் நானே. அதுலேருந்து நீங்க கத்துக்க வேண்டியது என்னன்னா நான் தான். என்னை பத்தி தான் அதுல இருக்கும். அதையும் கத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்றாரு. எல்லாத்துக்கும் ஞாபக சக்தி கொடுக்குறேன். சாப்பாடு ஒன்று மேல ஒரு பிரசாதம் பண்றா. அந்த பிரசாதத்துக்கு டேஸ்ட் கொடுக்குறது யாரு? அவரே தான். கிருஷ்ண பகவான் தான் டேஸ்ட் கொடுக்குறாரு. நம்மளா கொடுக்குறோம். தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவர்கள் உள்ளார்கள். ஜட உலகில் உள்ள ஜீவர்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஜட உலகில் இருக்கலாம் நம்ம தவறக்கூடியவர்கள். ஏன்? நம்மலாம் வந்து நம்ம இன்னும் ஃபுல் ஆன்மீகத்துக்கு வரல. இப்ப தான் 18 நாள் கிளாஸ் படிக்கிறோம். கொஞ்சம் பேர் 2, 3 பேர் கொஞ்சம் ரொம்ப வருஷ கணக்கா பண்ணிட்டு இருக்கேன். அவளெல்லாம் இல்ல. புதுசா வந்தவளுக்கெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கும். அவள்லாம் நம்மலாம் தவறக்கூடியதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா எதுலயாவது ஆசை வச்சுருவோம். இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குன்னு நம்ம இன்னும் மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து நம்ம அதுலேருந்து விலகி வந்து ஆன்மீக உலகத்துக்கு போனோம். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்குள்ள போனா தான் நம்ம அது நல்லவர், தவறாதவர்கள். அதுல போனா நம்ம மறுபடியும் பேக் டு இதுக்கு ஜட உலகத்துக்கு வரமாட்டோம். ஒன்ஸ் ஆன்மீக உலகத்தில் கரெக்டாக நம்ம ஃபார்ம் பண்ணி புரிஞ்சுட்டு போயிட்டோம்னாக்க நம்ம இந்த ஜட உலக ஆசைகளில் நம்ம வரமாட்டோம். ஓகே, அதுதான் இந்த 15.16 ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். அது 15.17ல இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். இந்த 2 இதுக்கு சொல்லி இந்த 2 விதமான ஜீவன்கள் இருக்கு இல்லையா? தவறக்கூடிய ஜீவன்கள், தவறாத ஜீவன்கள் என்று. இந்த 2 பேருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். எல்லா உலகத்துக்கும் அவர் போய் காத்துருக்கார். எஸ்மா 15.18 படிமா. Yes, Mataji. Yasmat shramatitoham aksharatamisottama atosmi loke veda cha pratita purushottama. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதனாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலுள்ள வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். நான் அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லாரும் என்ன கொண்டாடுறா. கட்டுண்ட ஆத்மாவையும் சரி, முக்தி பெற்ற ஆத்மாவும் சரி, அதாவது தவறக்கூடியவர்கள் கட்டுண்ட ஆத்மா, முக்தி பெற்ற ஆத்மாவும் சரி, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை எவரும் மிஞ்ச இயலாது. உத்தம அப்படின்றதுனா மிகவும் முக்கியமானது. பரம புருஷ பகவானை யாராலும் மிஞ்ச முடியாது. புருஷ உத்தமனா பெஸ்ட். அவரை மிஞ்சத்துக்கு யாராலையும் முடியாது. ஓகே, எஸ்மா 19 படிமா. Yes, Mataji. Yo mamevam asammudo janati purushottamam sa sarva vidbhajati mam sarva bhavena bharata. எவன் ஒருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். எவன் ஒருத்தன் அந்த மாதிரி என்னை பரம புருஷனா புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் எல்லாவற்றையும் தெரிஞ்சுவான். அப்படி பகவானை அதுக்காக இப்படி எல்லாம் போட்டு படம் போட்டிருக்கு இல்லையா? அந்த மாதிரி பகவானை நினைச்சிட்டு பண்றதுதான் அவதான் பக்தி தொண்டிலே அவரை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். பகவான் கிருஷ்ணரே புருஷோத்தமர் என்பதை அறிபவன், எல்லாவற்றையும் அறிபவன் எனவே என்று கடவுள் விளக்குகிறார். பக்குவமற்ற அறிவாளி பூரண உண்மையை பற்றி கற்பனை செய்து கொண்டே போகிறான். ஆனால் பக்குவமான அறிஞனோ பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஈடுபடுகிறான். பஜத்தி அப்படின்னு ஒரு சொல் வருது இல்லையா? என்ற பரம புருஷனின் தொண்டு சம்பந்தப்பட்டது. பரம புருஷனுடைய தொண்டுக்காக அது கொடுத்துருக்கு பஜத்தி. எஸ்மா 15.20 படிமா.
इति गुह्यतमं शास्त्रम् इदं मुक्तं मया नघ एतद् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारतः. வேத சாஸ்திரங்களின் மிக மிக இரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆவான். அவனது முயற்சிகள் முயற்சிகள் உம், முயற்சிகள் முக்கியத்துவத்தை அறியும். சாஸ்திரங்களின் மிக ரகசியமான பகுதியை உள்ளது. இதை உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு திவ்யமான தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கை குணங்களின் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுதலை பெற முடியும். இந்த அத்தியாயத்தில் முதல் 5 ஸ்லோகங்கள் இதய பலவீனத்திலிருந்து ஒருவன் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை விளக்கின்றன. மீதமுள்ள ஸ்லோகங்கள் புருஷோத்தம யோகத்தை விவாதிக்கின்றன. ஓகே, முதல் 5 ஸ்லோகம் யாரை சொல்லிட்டு, முதல் ஃபர்ஸ்ட் 5 ஸ்லோகாஸ் வந்து இதய பலவீனத்திலிருந்து ஒருவனை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் இருக்கு. பாக்கி எல்லாம் பகவானை பத்தி அவரோட யோகத்தை பத்தி விவரிக்கின்றன. ஓகே, இந்த 20th ஸ்லோகத்துக்கு பர்பட்ல இதுல என்ன கொடுத்துருக்கா சொல்லட்டுமா? ஒரு நிமிஷம். ஓகே, இந்த கிருஷ்ண உணர்வின் ஒவ்வொருவரும் ஏற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டு அறிவுடையவனாகவும் தூய்மையானவும் ஆக வேண்டும். ஓகே, அறிவுடையவனாகவும் தூய்மையானவாகவும் ஆக வேண்டும். கிருஷ்ணரை புரிந்து கொண்டு பக்தி தொண்டில் ஈடுபடும் இந்த நிலைக்கு வரவில்லை என்றால் சாதாரண மனிதனின் மதிப்பில் ஒருவன் எவ்வளவு பெரிய அறிஞனாக இருந்தாலும் அவன் பக்குவமான அறிவாளி அல்ல. ஓகே, அர்ஜுனனை குறிப்பதற்கான அனக என்னும் சொல் இது மிகவும் விசேஷமானது. எல்லாம் இதுல அனக்கன்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா? இதம் முக்தம் உத்தம மயான மயான் அக அப்படின்னு அந்த அகங்கிற சொல் அர்ஜுனனை குறிப்பதற்காக சொல்லும் மிக விசேஷமானது. எல்லா பாவ வழிகளிலிருந்து விடுபடாவிடில் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது கடினம் என்பதே அனக அப்படின்னா பாவமற்றவனே என்பதன் பொருளாகும். ஒருவன் எல்லா களங்கங்களிலிருந்தும் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட வேண்டும். பின்னரே அவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பக்தி தொண்டு தூய்மையும் சக்தியும் நிறைந்ததாக இருப்பதால் இதில் ஈடுபட்ட உடனேயே ஒருவன் தானாகவே பாவமற்ற நிலைக்கு வந்து விடுகிறான். தூய பக்தர்களின் உறவில் பூரண கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பக்தி தொண்டு ஆற்றும் போது அவன் அடியோடு அழிக்கப்பட வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அவ்வாறு அவன் கடக்க வேண்டியவற்றில் மிக முக்கியமானது இதய பலவீனம் முதல் வீழ்ச்சி, ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான விருப்பம். அந்த விருப்பத்தினால் ஒருவன் பரமபுருஷனின் திவ்யமான அன்பு தொண்டினை கைவிட்டு விடுகிறான். இரண்டாவது இதய பலவீனம் முதல் இதய பலவீனம். இரண்டாவது இதய பலவீனம் என்னவெனில் ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான தன்மையை அவன் அதிகப்படுத்தும் போது ஜட பொருள்களின் மீதும் அதன் உரிமையின் மீதும் அவன் பற்றுதல் கொள்கிறான். ஜட வாழ்வின் பிரச்சனைகளுக்கு காரணம் இதயத்தில் இந்த பலவீனங்களே ஆகும். இந்த அத்தியாயத்தின் முதல் 5 ஸ்லோகங்கள் இதய பலவீனத்திலிருந்து ஒருவன் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறையை விளக்கின. மேலும் 6வது ஸ்லோகத்திலிருந்து 20 வரை புருஷோத்தம யோகத்தை விவாதிக்கின்றன. ஓகே, புருஷோத்தம யோகம் என்னும் 15ஆம் அத்தியாயத்தில் பக்தி வேதாந்த பொருள். இந்த இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தீக்ஷித். உனக்கு ஸ்கூலுக்கு நான் டைம் ஆயிடுச்சுனாக்கா நீ கிளம்பிக்கலாம். தேங்க்யூம்மா, தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் இந்த 15th சாப்டரில் அதை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் 5 ஸ்லோகாஸ் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கோம். ஜட உலகத்திலேருந்து ஆன்மீக உலகத்துக்கு திருப்பது எப்படி 6லேருந்து 11 வரைக்கும். இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணர் நிலையை உணர்து, அது 12லேருந்து 15 வரைக்கும். வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம் 16லேருந்து 20 வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த சாப்டரில் நம்ம என்ன வாழ்க்கைக்கான பாடம் படிச்சுக்கணும் தெரிஞ்சது நமக்கு. நாம் அனைவருமே தனித்தனியிடம் பிறந்தோம். யாரையும் நகல் செய்ய முயற்சிக்காதீர்கள். உண்மையே அழகானது.
நம்ம அவளை மாதிரி இருக்கணும். அவள் வீட்டில் நிறைய பெரிய இந்த மெட்டீரியல் வேர்ல்டு தான் நம்ம திங்க் பண்ணிப்போம். அந்த மாதிரி நம்ம இன்னும் ஆன்மீகத்துக்கு கம்ப்ளீட்டாக நம்ம யாருமே அப்படி வர முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். அது வந்துட்டாக்கா நம்ம பெரிய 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 இதுதான் அதில். ஏன்னா அவ வீட்ல அது இருக்கு, டிவி வந்துட்டு, அவ வீட்ல ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கா, அவ வீட்ல அந்த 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 இவ வந்து ஒரு சாரி சூப்பரா ஒரு சாரி வாங்கியிருக்கா. இப்படிதான் நகை அந்த மாதிரி டிசைன்ல எனக்கு ஒரு நகை வேணும். காதுக்கு போட்டுக்க தோடும். இப்படிதான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம அவள பார்த்து நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு என்ன? நம்ம கிட்டக்க என்ன இருக்கு? நம்மளோட பட்ஜெட் என்ன? நம்ம வீட்டுக்கு இந்த சூழ்நிலை என்ன? அத புரிஞ்சுட்டு அதுல நம்ம கௌரவமா வாழறதுக்கு தான் நம்ம கத்துக்கணும். மத்தவாள பார்த்து காப்பி அடிச்சு அவள மாரி இருக்கணும். ஊர் முழுசா கடன வாங்கி வச்சுட்டு, என்னத்துக்கு அந்த மாரி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கணும்? என்ன இருக்கோ, நமக்கு பகவான் என்ன குடுத்துருக்காரோ, நமக்கு என்ன வந்து நமக்கு குடுப்பனை எவ்வளோ இருக்கோ, அந்த அளவுக்கு நம்ம அனுபவிச்சா போதும். அப்படின்னு மனச நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மனசு தான் வந்து ஒரு குரங்கு மாதிரி. அந்த மனச கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் ஜெயிச்சவா, எல்லாரும் வின்னர்ஸ் தான். யாரும் தோத்தவாளே கிடையாது அப்புறமா. அத தான் பண்ண மாட்டோம். யாருமே பண்ண முடியலையே நம்மளால. அத பண்றது தான் இந்த வாழ்க்கைக்கான பாடம். இந்த சாப்டர்ல படிச்சிருக்கோம். எல்லாரும் இன்னொரு இன்னொரு வாழ்க்கைக்கான பாடமும் இதில படிச்சு சின்ன சாப்டர் தான் 20 ஸ்லோகம் தான். இருந்தாலும் இதில நெறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும்போது நம்மை புகழ வேண்டும் என்று பார்க்கிறோம். மற்றவர்கள் நமக்கு ஏதாவது செய்யும்போது அது அவரது கடமை என்று நினைக்கிறோம். மேலும் பகவான் எல்லாவற்றையும் விட எல்லாவற்றையும் எந்த விதமான எதிர்பார்ப்பின்றியே இன்றி செய்கிறார். அதுவே காரணமற்ற அன்பு. நம்ம யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்றோம். ஒரு தேங்க்ஸ் கூட சொல்லலப்பா அப்படின்னு சொல்றோம். அதே வந்து அதே அதே நபர் உனக்கு திரும்பி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னா அவ வந்து பண்றா. பண்ற சமயத்துல அது அவனோட டியூட்டி. பக்கத்துல இருக்கேன் எனக்கு ஹெல்ப் பண்ணாத அவ யார் பண்ணுவா? அவனோட டியூட்டி அப்படின்னு நம்ம திங்க் பண்றோம். என்ன மனசு நமக்கெல்லாம். நம்ம பண்ணும்போது நம்மள எல்லாரும் ப்ரேஸ் பண்ணுங்கிறோம். ஆனா இன்னொருத்தர் நமக்கு பண்ணும்போது அவள நம்ம ப்ரேஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கும். ஆனா பகவான்கிறவர் அவர நீங்க தப்பு பண்ணாலும் சரி, நல்லது பண்ணாலும் அவருக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் அவர் செஞ்சு எதிர்பார்ப்பின்றியே அவர் நம்மகிட்ட இருந்து எதையுமே அவர் எதிர்பார்க்கல. அன்பு, காரணமற்ற அன்பு. வித்தவுட் எனி ரீசன் அவர் நம்மகிட்ட அன்பு செலுத்திட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதுவா அவர்கிட்ட நம்ம அன்போட இருக்கணும். அன்போடு இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி தொண்டு, டிவோஷனல் சர்வீஸ் டு ஸ்டார்ட் வித் சாண்டிங் த மகா மந்த்ரா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த மந்திரத்தை தயவு செய்து எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு மாலை சொல்லுங்க. மினிமம் மேக்ஸிமம் 16 ரவுண்ட்ஸ் சொல்லலாம். இதோட இந்த செக்ஷனை முடிச்சுக்கலாம். செஷனை எல்லாருக்கும் எல்லாரும் 3 ரவுண்ட்ஸ் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு கிளாஸை வைண்ட் பண்ணலாம். எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே.